அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது எதிர்வரும் IPL 2024 ஆண்டு சுற்றுப்போட்டிகளுக்காக நடைபெறவுள்ள ஏலத்திலே CSK அணியானவர்கள் ஹர்ஷ பட்டேல் அவர்கள் வருகை தருகின்ற சந்தர்ப்பத்தில் அவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுறதா என்பது தொடர்பாகவும் மற்றும் அவரை பெற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏற்படுமாயின் அது CSK அணியிற்கு பல சாதகமான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுறதா என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் ஹர்ஷ பட்டேல் அவர்களை CSK அணியினர் பெற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமாயின் முதலில் ஹர்ஷ பட்டேல் அவர்களை RCB அணியினர் வெளியேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுறதா என்பதனை நாம் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. இதற்கமைய பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எமக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் RCB அணியானவர்கள் ஹர்ஷ பட்டேல் அவர்களை வெளியேற்றிக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஹர்ஷ பட்டேல் அவர்களை எந்த ஒரு அணியினரும் ட்ரேடிங் விண்டோ மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் 10,75,00,000 ரூபாய் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தொகைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக அதே தொகையினைத்தான் அவர்கள் ரேடிங் விண்டோ மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் செலவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருப்பதனால் எந்த ஒரு அணியினரும் ஹர்ஷ பட்டேல் அவர்களை ரேடிங் விண்டோ மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எனவே அவர் ஏலத்துக்கு வருகை தருகின்ற சந்தர்ப்பத்தில் அனைத்து அணிகளும் அவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் CSK அணியினர் கட்டாயம் அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு களமிறங்கினால் CSK அணியினர் அவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. என்னை பொறுத்தவரையில் அதற்குரிய வாய்ப்புகளும் 100% காணப்பட்டது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியிலே காணப்படுகின்ற பந்து வீச்சாளர்களிலே டெத் ஓவர்களிலே பந்து வீசக்கூடிய வேக பந்து வீச்சாளர்கள் யாரும் இல்லாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாக காணப்பட்டது. உதாரணமாக பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தீபக் சகார் அவர்கள் பவர் பிளேக்குள்ளே மிகச்சிறந்த பந்து வீச்சு பெறுவர்களை வெளிப்படுத்தக்கூடிய வீரராகவும் அதற்கு அடுத்தபடியாக காணப்படுகின்ற முகேஷ் சௌத்ரி, துஷார் தேஷ்பாண்டே போன்ற வீரர்களும் சிறந்த அளவிலே டெத் ஓவர்களில் தங்களுடைய பந்து வீச்சு பெறுவர்களை வெளிப்படுத்தாமல் இருப்பதன் காரணமாகவும் டெத் ஓவர்களிலே மிகச்சிறந்த பந்து வீச்சு பெறுவர்களை வெளிப்படுத்தக்கூடிய வீரரான இந்த ஹர்ஷ பட்டேல் அவர்களை பெற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினர் அவர்களுடைய பந்து வீச்சு கட்டமைப்பினை பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் காரணமாக மதிஷ பத்ரன போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பினை வழங்காமல் அதற்கு பதிலாக பென் ஸ்டோக்ஸ் போன்ற வீரர்களுக்கு அவர்கள் வாய்ப்பினை வழங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் காணப்படும். இதன் காரணமாக CSK அணியினர் என்னை பொறுத்தவரையில் இந்த ஹர்ஷ பட்டேல் அவர்களை குறைந்தது 6 கோடி தொடக்கம் 8 கோடி வரையான தொகை செலவு செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்பது எனது கணிப்பாக காணப்பட்டது. நான் ஏற்கனவே கூறியது போன்று இவரை பெற்றுக்கொள்வதன் மூலமாக CSK அணியினர் பல விடயங்களில் சாதகமான முடிவினை எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்பட்டது. அவர்களுடைய டெத் ஓவர் பந்து வீச்சுக்களை மிகச்சிறந்த முறையில் பலப்படுத்திக் கொள்ளக்கூடியதாகவும் அதே போன்று மதிஷ பத்ரன போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பினை வழங்கிக் கொள்ளாமல் பென் ஸ்டோக்ஸ் போன்ற தரமான ஒரு வெளிநாட்டு சகோதர வீரருக்கு வாய்ப்பினை வழங்கிக் கொள்வதற்குரிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமாயினும் அதே போன்று அவர்களுடைய குழாமிலே காணப்படுகின்ற மிகச்சிறந்த ஃபோமோடு காணப்படுகின்ற மிச்ச சேனர் போன்ற வீரர்களுக்கும் வாய்ப்பினை வழங்கிக் கொள்ள வேண்டுமாயின் இந்த ஹர்ஷ பட்டேல் போன்ற வீரர்களை உள்வாங்குகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் பல விடயங்களை தங்களுக்கு ஏற்றாற்போன்று சாதகமாக எதிர்வரும் IPL 2024 ஆண்டு சுற்றுப்போட்டிகளுக்காக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக இந்த ஹர்ஷ பட்டேல் அவர்கள் CSK அணியிற்கு பொருத்தமான வீரராகவும் அவரை ஏலத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் CSK அணியிற்கு காணப்படுகிறது என்பது எனது கணிப்பு. உங்களுடைய கணிப்புகள் என்ன என்பது தொடர்பான தகவல்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.